சங்கீதம் 103. கர்த்தரே தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையில் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம். ஐயா, நீர் எங்களுக்கு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எல்லா தீங்குகளுக்கும் எங்களை தப்புவித்து அன்றாடம் எங்களை போஷித்து எங்களை பாதுகாத்து வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இன்னுமாய் ஆண்டவரே, பாதுகாப்பு இல்லை என்று உணர்கின்ற பிள்ளைகள், கவலையோடு துக்கத்தோடு அங்கலாய்க்கின்ற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீர் நல்ல மேய்ப்பனாய் இருந்து ஒரு நம்பிக்கையை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.